துருவ நட்சத்திரம் மாதிரி இருக்கிறவன் ஒரே ஒருத்தன் பாய்க்கிறார். அடிப்படையில் மிக பாசமுள்ளவன். பாலகுருன்னு எனக்கு அசோசியேட்டு இவனை கூட்டிகிட்டு வர்றாரு. இந்த விடுப்பான் வள்ளியான் என்னவான்னா உங்கள் கூட அசிஸ்டண்டாக ஐயோ என்ன ஆள் அவனு பார்க்குறதுக்கே இதாக இருக்கான். சரின்னு கொஞ்சம் நேரம் 2 நாள் டிஸ்கஷன். அதில் ஒரு இதை சொல்லி வசனங்களை சொன்னேன். எடுத்து படித்து பார்த்தா ஷாக் ஆகிட்டேன். இவன் ஆளை பார்த்தா இப்படி இருக்கான், எழுத்து இப்படி இருக்கே, சம்மந்தமே இல்லாமல். அன்றைக்கி அசிஸ்டண்டானவன் இன்றளவும் என்னுடைய படங்களில் பெரும்பாலான அது யார் கதை வசனமாக இருந்தாலும் சரி அவனுடைய வார்த்தைகள் இல்லாமல் எந்த படமும் இல்லை.